ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி பிளெண்டரில் லைட்னிங் எப்படி பண்ணுறது சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நான் என் பிளெண்டர் ஆல்ரெடி ஓப்பனில் வச்சுருக்கேன். இந்த டிஃபால்ட் கியூபிள் லிவ் ஆஸ் இட் இஸ். ஓகேவா? நான் ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி என் கொடுத்து ஸ்க்ரீன் கேஸ் கீஸை எனேபிள் பண்ணிட்டேன். ஓகே, எனேபிளில் தான் இருக்குது. ஓகே, என்ன தென் நான் இப்போ என்ன கியூ அவங்க ப்ரெஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் தெரியும். ஓகே, சாரி, எனேபிள் ஆகலை. ஓகே, எனேபிள் ஆயிடுச்சு. எஸ் கொடுத்து ஃபுல்லாக ஸ்கேல் டவுன் பண்ணிக்கிறேன். ஓகேவா? தென் எஸ் Z axis மூவ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? Z axis மட்டும் ஸ்கேல் பண்ணிக்கிறேன். தென் G Z axis. ஓகேவா? இது என்ன கொஞ்சம் கூட ஸ்கேல் டவுன் பண்ணிக்கலாம். ஸோ G Z axis கொஞ்சம் ஹைட் வச்சுக்கிறேன். ஓகேவா? தென் டேப் டு எடிட் மோட் அண்ட் கண்ட்ரோல் ஆர் கொடுத்தேன்னா கண்ட்ரோல் எடிட் மோடில் கண்ட்ரோல் ஆர் அப்படின்னு கொடுத்தோன்னா இந்தமாதிரி லுக் கட் ஆகும். ஸோ ஸ்க்ரோல் பட்டனை ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்பர் ஆஃப் லுக் கட்ஸ் கிடைக்கும். ஸோ டபுள் என்ட்ரு கொடுத்துக்கோங்க, கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்பர் த்ரீ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ் செலெக்ஷன் மோட் வந்துடும். ஓகேவா? இப்போது நான் இந்த ஜஸ்ட் ஒரு ஃபேஸ் செலக்ட் பண்ணி இ கொடுத்து எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கிறேன். தென் எக்ஸ் கொடுத்து ஃபுல்லாக ஸ்கேல், தென் இ எஸ், தென் ஆர், தென் இ எஸ் ஆர், ஆர். ஓகேவா? இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரேண்டமாக ஒரு 4-5 பாயிண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி ரேண்டமாக ஒரு 4-5 பாயிண்ட்ஸ் உங்களுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் தென் ஓகே, ஷிஃப்ட் Z கொடுத்தனா ஒயர் ஃப்ரேம் மோடுக்கு போயிடும். ஓகேவா? நான் அந்த பாட்டம் பாயிண்ட்ஸை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். பாட்டம் வெர்டிசஸை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். வெர்டிசஸ் மட்டும் போய்ட்டு பாட்டம் வெர்டிசஸ் மட்டும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இங்கே இண்டிவிஜுவல் ஆரிஜின் செலக்ட் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் S கொடுத்தீங்கன்னா கிரேசி. ஓகே, இந்த மாதிரி வந்துருச்சு. ஓகே, டேப் டு ஆப்ஜெக்ட் மோட் போட்டிங்கன்னா இந்த மாதிரி தெரிஞ்சிடும். ஓகேவா? அடுத்தது மாடிஃபைல சப்டிவிஷன் சர்ஃபேஸ் மாடிஃபையர் கொடுத்துக்கோங்க. இதில் நான் சிம்பிளே வச்சுக்கிறேன். ஓகேவா? அப்போ தான் நம்பர் ஆஃப் இது தெரியும், வெர்டிசஸ் தெரியும். அப்ளை. அதுக்கப்புறம் நான் டிஸ்பிளேஸ் மாடிஃபையர். ஓகேவா? டிஸ்பிளேஸ் மாடிஃபையர் ஆட் பண்ணுறேன். இது வந்துட்டு எக்ஸ் ஆக்சிஸ் மொத்தம் 3 டிஸ்பிளேஸ்மெண்ட் மாடிஃபையர் ஆட் பண்ண போகிறேன். ஒன்று வந்துட்டு எக்ஸு, ஒய், Z. ஓகேவா? ஃபஸ்ட்டு எக்ஸுக்கு. ஸோ டெக்ஸ்டர் வந்து நியூ டெக்ஸ்டர். ஸோ இதுக்கும் எக்ஸ் நேம் வச்சுக்கிறேன். டைரக்ஷன் வந்து எக்ஸ் ஆக்சிஸ். ஓகேவா? இப்போது நான் இதுக்கு வந்து ஒரு டெக்ஸ்டர் ஆட் பண்ண போகிறேன். ஸோ டிஃபால்ட்டாக நம்ம எக்ஸ் செலக்ட் ஆகி தான் இருக்குது. இதில் வந்துட்டு ஓரோனைஸ் டெக்ஸ்டர் ஆட் பண்ணுறேன். ஓகேவா? ஓரோனைஸ் டெக்ஸ்டர் வந்துட்டு சைஸ் மட்டும் நம்ம கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சைஸ் மட்டும் நம்மளுக்கு இந்த மாதிரி வேணுற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, சம்திங் குட். ஓகேவா? தென் மாடிஃபைல போய்ட்டு ஸ்ட்ரென்த் மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லுக் லைக் சம்திங். ஓகே, இதில் போய்ட்டு கொஞ்சம் சைஸ் மட்டும். ஓகேவா? இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, இதுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் பிளேன் மாதிரி ஆட் பண்ணலாம். ஷிஃப்ட் A எம்டி ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? தென் அதை ஸ்கேல் டவுன் பண்ணிவிட்டு G எக்ஸ் ஆக்சிஸில் மூவ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போது இந்த இதை மூவ் பண்ணால் இது மூவ் ஆகணும் அப்படின்ற மாதிரி வைக்கலாம். ஓகேவா? தென் இந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. மாடிஃபையரில் டிஸ்பிளேஸ் ஆட் பண்ணியிருந்தோம்ல, டெக்ஸ்டர் கோஆர்டினேட் இருக்குல்ல, லோக்கலில் இருக்குது, ஆப்ஜெக்ட்டுன்னு மாற்றிட்டு இந்த எம்டியோட நேம் வந்துட்டு இங்கே பாருங்கள் எம்டின்னு தான் இருக்குது. ஸோ நான் இதை மாற்றிக்கிறேன். ஆக்சுவலி மெயின் வச்சுக்கிறேன். ஓகேவா? தென் இந்த ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிவிட்டு ஆப்ஜெக்ட் இருக்குல்ல, இதை வந்து மெயின் அப்படின்னு கொடுத்துருங்க. ஓகேவா? இப்போ நான் இதை மூவ் பண்ணேன் அப்படின்னா
லைக் கிரேசி. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு கிராஃப் எடிட்டர் ஓப்பன் பண்ணிக்கலாம். சி இந்த மாதிரி நான் இதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன் ஸ்க்ரீனை. ஓகேவா? இதில் நான் கிராஃப் எடிட்டர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகேவா? கிராஃப் எடிட்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு மட்டும் நான் லொக்கேஷன் கொடுத்து லொக்கேஷன் செட் பண்ணிக்கிறேன். தென் இப்போ எக்ஸு ஒய்யும் தேவையில்லை, ஸோ எக்ஸும் ஒய்யும் டெலீட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? தென் என் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் ஒரு டேப் ஓப்பன் ஆகும். மாடிஃபயரில் மாடிஃபயர் இதில் வந்துட்டு ஜென்ரேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டிங்கன்னா ஓகேவா? இப்போ இதை நம்மளுக்கு வந்து அப்போர்ட் டைரெக்ஷனில் போகுது. ஓகேவா? நம்மளுக்கு இது தேவையில்லை. ஸோ இந்த எக்ஸ்ன்ற இடத்துல வந்து -1 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஒயில் எதுவுமே நடக்கலாம். ஸோ நம்ம அடுத்து ஒய் ஆக்சிஸ். ஓகேவா? இதே டிஸ்பிளேஸ்மெண்ட் இப்போ எக்ஸுக்கு என்ன பண்ணணுமோ அதே தான் ஒய்க்கு பண்ண போகிறோம். ஓகே, இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆட் டிஸ்பிளேஸ் மாடிஃபயர். ஓகேவா? டிஸ்பிளேஸ் மாடிஃபயரில் ஒய்யின் நேம் வச்சுக்கிறேன். தென் டெக்ஸ்டரும் ஒய்ன்னு வச்சுக்கிறேன். நார்மல். அடுத்தது ஒய் ஆக்சிஸ். ஓகேவா? ஒய் ஆக்சிஸில் அடுத்தது இதுக்கும் ஒய் ஆக்சிஸ் டெக்ஸ்ட் போயிட்டு ஒய் ஆக்சிஸ் ஒய் கிளிக் பண்ணிக்கோங்க. தென் இதோட சைஸ் அண்ட் இன்டென்சிட்டி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, தென் மாடிஃபயர். ஓகே, இதுலேயும் லோக்கலுக்கு பதிலாக ஆப்ஜெக்ட் கொடுத்துட்டு இந்த மெயின் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மெயினாக நம்ம வச்சுருந்த அந்த எம்டி. ஓகேவா? இப்போ பாருங்கள். ஓகேவா? சம்திங் லுக்ஸ் குட். ஓகே, தென் அடுத்தது ஃபைனல் டிஸ்பிளேஸ்மெண்ட் இதுதான். இதை நான் செட்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ஓகே, இதை நான் Z ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். ஆக்சுவலி நான் Z ஆக்சிஸ் பண்ண போகிறதில்ல, நார்மல் தான் பண்ண போகிறேன். நார்மல்லே இருக்கட்டும். ஸ்ட்ரென்த் மட்டும் நம்ம இதில் கம்மி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதுமா? ஓகே, லுக்ஸ் குட். ஓகே, ஃபைன். ஸ்ட்ரென்த் வந்துட்டு மைனஸில் வச்சுக்கிறேன். ஓகே, தென் இதில் போயிட்டு செட் கொடுத்துட்டு இங்கே ஓரநாய் டெக்ஸ்டருக்கு பதிலாக நான் க்ளவுட் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? சைஸ் மட்டும் கொஞ்சம் ஓகே, சைஸ் வந்து உங்களுக்கு வேணுங்கிற சைஸ் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அப்ளை பண்ணால் வெயிட் நம்ம ஃபஸ்ட்டு இந்த Z ஆக்சிஸ்க்கு நம்ம இன்னும் இந்த பிளேனை வந்து கோஆர்டினேட் பண்ணலை. ஸோ ஆப்ஜெக்ட் தென் மெயின். ஓகேவா? சம்திங் குட். ஓகே, இப்போது நம்மளுக்கு ஈச் அண்ட் இண்டிவிஜுவல் பாயிண்ட், இந்த இண்டிவிஜுவல் பாயிண்ட்ஸ்க்கு நம்ம ஒரு மூமெண்ட்ஸ் வேணும். ஓகேவா? அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஓகேவா? தென் இப்போ நான் ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் பாயிண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் S கொடுத்துட்டு கர்சர் டு செலக்டட் கொடுத்தேன்னா கர்சர் வந்து இங்கே வந்துடும். இப்போ பேக் டு ஆப்ஜெக்ட் மோட் போயிட்டு ஷிஃப்ட் A அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே ஒரு எம்டி ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இந்த எம்டியை நான் ஃபுல்லாக ஸ்கேல் டவுன் பண்ணிக்கிறேன் ஒரு சின்னதாக. ஓகேவா? இந்த மாதிரி வச்சுட்டு தென் டேப் டு. ஆக்சுவலி உங்களுக்கு அந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் வந்துட்டு என்ன பண்ணுறோம், ஹைட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஓகேவா? தென் இப்போ நான் எடிட் மோடுக்கு போகிறேன். எடிட் மோடில் இப்போ நான் இந்த ஒரு இதுக்கு தானே நான் இது வச்சுருந்தேன், எம்டி வச்சுருக்கேன். ஓகே, அதை மட்டும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு ஓகேவா? ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டேன். தென் கண்ட்ரோல் H கொடுத்தீங்கன்னா ஹூக் ஆகும். ஹூக் டு செலக்டட் ஆப்ஜெக்ட். எம்டியை கிளிக் பண்ணி இந்த எம்டி. ஓகே, எம்டியை கிளிக் பண்ணிக்கோங்க. எம்டியை கிளிக் பண்ணிட்டு கண்ட்ரோல் H அப்படின்னு கொடுத்துட்டு ஹூக் டு செலக்டட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. ஓகே, இங்கே மாடிஃபையரில் ஹூக் ஒன்று ஆட் ஆயிரும். ஓகேவா? இப்போ ஆட் பண்ண எம்டி வந்து எம்டி, ஃபஸ்ட்டு ஆட் பண்ண எம்டி வந்து மெயின். ஓகேவா? மெயினை நம்ம பேர் மாற்றணும். இது நான் மாற்றலை, எம்டின்னு வச்சுருக்கேன். ஸோ எம்டி அப்படியே இருந்தால் போகுது. தென் பேக் டு ஆப்ஜெக்ட் மோட். இப்போ நான் இந்த ஒரு எம்டியை மட்டும் நான் G கொடுத்து மூவ் பண்ணுறேன். தெரியுதா? ஓகேவா? இது மட்டும் மூவ் ஆகும்.
அதுக்காக தான் வச்சேன். ஓகேவா? இப்போ நான் இதுக்கு இந்த ஒரு எம்டிக்கு மட்டும் ஐ கொடுத்து லொக்கேஷன் செட் பண்ணிக்கிறேன். தென் கிராஃப் எடிட்டரில் உங்களுக்கு Z ஆக்சிஸ் தேவையில்லை, ஸோ Z ஆக்சிஸ் மட்டும் டெலிட் பண்ணிக்கிறேன். X ஆக்சிஸில் மாடிஃபையரில் நாய்ஸ் மாடிஃபையர், ஓகேவா? நாய்ஸ் மாடிஃபையர் கொடுத்துட்டு சம்வாட் கிரேசி, ஓகே, நல்லாயிருக்கு, இதுவும் நல்லா இருக்குல்ல. தென் இதை நான் வந்து ஜஸ்ட்டு ஸ்கேல் மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறேன், இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட ஸ்மூத்தாக வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கணும். ஓகே ஃபைன். ஓகே ஃபைன். தென் மாடிஃபையரில் ஓகே X ஆக்சிஸில் இன்னொரு மாடிஃபையர் ஆட் பண்ணலாம். சரி, X ஆக்சிஸில் இன்னொரு மாடிஃபையர், ஸ்டெப்டு இன்டர்போலேஷன் இருக்குல்ல, அந்த மாடிஃபையர் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாடிஃபையர் என்ன பண்ணும் அப்படின்னா வெயிட், அவ்வளோ ரிசல்ட் தெரில. ஸோ ஸ்டெப் சைஸை நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ரொம்ப அதிகமாக வச்சிட்டணும். ஓகே, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். ஓகேவா? கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி. ஓகேவா? இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன், ஆஃப்செட் வந்து இந்த ஆரிஜின்லேயே இருந்தால் போதும். ஓகேவா? தென் இதை நான் அப்படியே காப்பி பண்ணி ஒய் ஆக்சிஸ்க்கு வைக்கிறேன். ஓகேவா? ஒய் ஆக்சிஸ்க்கு வைக்கிறேன். ஒய் ஆக்சிஸில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் ஆஃப்செட் மட்டும் சேஞ்ச் பண்ணுறேன். ஓகேவா? ஆஃப்செட் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆஃப்செட் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஆஃப்செட் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே, இன்ட்ரெஸ்டிங். ஓகேவா? இந்த மாதிரி மீதி இருக்க எல்லா பாயிண்ட்ஸ்க்கும் பண்ணிக்கலாம். ஓகேவா? then tap to edit mode, frame, then select this point. ஓகேவா? then shift S cursor to select. ஓகேவா? then object mode, shift A, empty plane axis. so scale down பண்ணிக்கலாம். scale down பண்ணிட்டு then tap to edit. ஓகேவா? இப்போ செகண்ட் ஆட் பண்ணி எம்டி ஒன். ஓகே, தென் கண்ட்ரோல் ஹச் கொடுத்து டு செலக்ட் ஆப்ஜெக்ட். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து எம்டி, இப்போ எம்டி ஒன் செகண்ட் ஹூக் ஆட் ஆகிருக்கும். ஓகேவா? ஆப்ஜெக்ட் மோட் வந்துட்டு தென் இதை வந்து ஜி கொடுத்து மூவ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? நைஸ் மூவ்மெண்ட். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பண்ணோம்ல அதை கிளிக் பண்ணி அதோட எக்ஸ் ஆக்சிஸை காப்பி பண்ணிட்டு வந்து காப்பி பண்ணிவிட்டு இப்போ நான் இந்த ஒரு எம்டிக்கும் லொக்கேஷன் க்ரியேட் பண்ணிவிட்டு இதில் ஜி ஆக்சிஸ் டிலீட் பண்ணிடுறேன். டிலீட் பண்ணிட்டு எக்ஸ் இருக்கிறதுல அதை பேஸ்ட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஓகேவா? ஓகே, தென் இந்த எக்ஸை வந்துட்டு காப்பி பண்ணி இந்த ஒயில் பேஸ்ட் பண்ணிடுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இதோட ஆஃப்செட் மட்டும் நான் சேஞ்ச் பண்ணுறேன். ஓகே, ஓகேவா? தென் ஓகே கைஸ், டன். ஓகே, அடுத்த மீதி இருக்கிற 2 பாயிண்ட்ஸ்க்கும் சிமிலர் இந்த மாதிரியே பண்ணிக்கலாம்.
இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ டிஸ்பிளேஸ் எல்லாம் எனேபிள் பண்ணிக்கிறேன். இந்த ஹூக் எல்லாமே ஹைட் பண்ணிவிட்டு டிஸ்பிளேஸ் எல்லாத்தையும் எனேபிள் பண்ணிக்கிறேன். ஓகேவா? தென் see now it looks like something okay, pretty cool. ஓகே, தென் அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஓகே தென் இதுக்கான ஷேடிங்ஸ் மட்டும் தான் இனிமேல் பாக்கி இருக்குது. தென் இதோட ஷேடிங்ஸும் பார்த்துடலாமா? தென் ஷேடிங்ஸில் பிரின்சிபல் பிடிஎஸ்எஃப் எடுத்துகிட்டு பிஎஸ்டிஎஃப் எடுத்துகிட்டு எமிஷன் ஷேடர் டேப் டு ஆப்ஜெக்ட் ரெண்டர் மோடுக்கு போய்க்கலாம். இதில் வந்துட்டு நான் லைட்னிங் கலர் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு இதில் போய்ட்டு நான் ப்ளூம் ஓகேவா? தென் ஷேடிங்கில் ஸ்ட்ரென்த் மட்டும் அதிகப்படுத்திக்கிறேன். ஓகேவா? கலர் வந்துட்டு ஓகே